ஹாய் வணக்கம் நடியா சாங். ஓகே, இன்னைக்கு உங்ககிட்ட ஒரு விஷயம் ஷேர் பண்ண வந்திருக்காங்க. என்னன்னு பார்த்துட்டிங்க? தரான் எங்கேயாச்சும் பார்த்து ஞாபகம் இருக்கா சொல்லுங்க. கண்டிப்பாங்க, இதுதான் வந்து பிரீத்தி ZODIAC கிரைண்டர். அண்ட் இது பார்த்தீங்கன்னா நம்ம எதில் பார்த்துருப்போம்னா பிக் பாஸில் பார்த்துருப்போம், குக் வித் கோமாளியில் பார்த்துருப்போம். 100% இந்தியா ப்ராடக்ட்ங்க, இந்தியாவிலேருந்து இம்போர்ட் பண்ணி வந்த ப்ராடக்ட். ஓகே, இதை பார்த்துட்டிங்கன்னா 1 2 3 4 5 டிஃப்ரெண்ட் கிரைண்டர் பண்ணுறதுக்கான ஐட்டம்ஸ் இருக்குது. இதை பார்த்துட்டிங்கன்னா இதில் வந்துட்டு நீங்கள் மாவு, சப்பாத்தி மாவு அதெல்லாம் வந்துட்டு கிரைண்ட் பண்ணலாம். அண்ட் ஆல்சோ பிஸ்கெட்ஸ் எல்லாம் வந்துட்டு இதில் கிரைண்ட் பண்ணலாம். அண்ட் பட்டர் ஸ்லைஸ் பண்ணலாம், நம்ம வெஜிடபிள்ஸும் இதில் ஸ்லைஸ் பண்ணலாம். அண்ட் அதுக்கடுத்து பார்த்துட்டிங்கன்னா இதை பார்த்துட்டிங்கன்னா இதில் வந்துட்டு நம்ம நார்மலாக இட்லி தோசை மாவு அரைக்கிறதுக்கான ஒரு விஷயம் ஒரு நிமிஷத்தில் வந்துட்டு அரைச்சிடலாங்க எல்லாத்தையுமே. அண்ட் இது வந்துட்டு அவங்களோட வெட் ஐட்டம்ஸ் ட்ரை ஐட்டம்ஸ் வந்துட்டு அரைக்கிறது. அதாவது நம்ம ரசத்துக்குள்ள ஜாமான்கள், ட்ரை திங்ஸ் எல்லாமே வந்துட்டு இதில் அரைக்கலாம். அண்ட் இது பார்த்துட்டிங்கன்னா நம்ம தொயல்ஸ்லாம் வந்து அரைக்கிறது, லைக் சட்னி, புதினா அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வந்துட்டு இதில் அரைச்சிக்கலாம். குட்டியோண்டா இருக்குது பார்த்தீங்களா. அண்ட் லாஸ்ட் பட் நாட் லீஸ்ட், அண்ட் திஸ் இஸ் த வெரி மை ஃபேவரட், ஒன் ஆஃப் மை ஃபேவரட். எனக்கு ஜூஸஸ் வந்து அரைச்சி குடிக்க பிடிக்கும். ஸோ இது பார்த்திங்கன்னா ஜூஸ் அரைக்கலாம். அண்ட் இன்னொன்று என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா இதில் வந்துட்டு நீங்கள் அதோட ஐஸ் கட்டியும் போட்டு அரைக்கலாங்க. ஸோ நல்லா இருக்குல்ல. ஸோ தனித்தனியாக அது போட தேவையில்லை, ஐஸ் கட்டியும் சேர்த்து போட்டு நீங்கள் ஒரு என்ன சொல்லுவாங்க அந்த ஃப்ராப் பிளண்டட் ட்ரிங்க்ஸ் வந்துட்டு இதில் அரைச்சி குடிக்கலாம் நீங்கள். அண்ட் ஓகே, இன்றைக்கி இதனுடைய என்ன ஸ்பெஷாலிட்டிஸ் நான் வந்து சொல்ல போகிறேன்னா, அதை சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு ரீசனாக வந்துட்டு நம்மளால் வந்துட்டு இந்த பொருட்கள்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா நிறைய வந்துட்டு கேஷாக வாங்குறதுக்கு கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்கும். இந்த புனிதா கலெக்ஷனில் என்ன பார்த்துட்டிங்கன்னா இது வந்துட்டு ஒரு இன்ஸ்டால்மெண்ட் பிளானில் வந்துட்டு உங்களுக்காக வந்து கொடுக்குறாங்கங்க. அவங்களுடைய அந்த இன்ஸ்டால்மெண்ட் பிளான் வந்துட்டு எப்படி போக போகுதுன்னு கரெக்டாக நீங்கள் அவங்களுக்கு டிஎம் பண்ணி அவங்கள்ட்ட கேட்கலாம். அவங்களுடைய வந்துட்டு எஃபி பேஜ் டீட்டெயில்ஸ் அண்ட் வாட்ஸ்அப் டீட்டெயில்ஸ் வந்துட்டு நான் உங்களுக்கு இது கூட அட்டாச் பண்ணுறேன். அண்ட் ஆல்சோ அவங்கக்கிட்ட வந்துட்டு இது மட்டும் இல்லைங்க, நிறையா இந்தியா ப்ராடக்ட்ஸ் கலெக்ஷன்ஸ் வந்துட்டு நிறையா இருக்குது. அவங்கக்கிட்ட எல்லாமே வந்துட்டு ஒரு இன்ஸ்டால்மெண்ட் பிளானில் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கலாங்க. அதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் அவங்களுக்கு டைரெக்டாக வந்துட்டு டிஎம் பண்ணி நீங்களும் இதனுடைய டீட்டெயில்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய எஃபி பேஜில் அந்த வீடியோ ஸ்பெசிஃபிகேஷன்ஸில் வந்துட்டு போட்டிருப்பாங்க. நீங்கள் அதை போய் பார்த்து கூட வந்துட்டு அவங்கக்கிட்ட டிஎம் பண்ணாங்க. And thank you so much.